மழைனா யாருக்கு தான் பிடிக்காது, பட் நம்ம ஸ்கின்னுக்கு ரெய்னி சீசன் பிடிக்குமா? இந்த மான்சூன் ஸ்கின் கேர் டூஸ் அண்ட் டோன்ட்ஸை நீங்க ஃபாலோ பண்ணா ரெய்னி சீசன்லயும் நம்ம ஸ்கின் ஹாப்பியா இருக்கும். டூஸ் நம்பர் 1, மாய்ஸ்சரைஸ் டெய்லி. ஹியூமிடிட்டி இருந்தாலும் ஸ்கின்னை ஹைட்ரேட்டடா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இதுக்காக லைட் அண்ட் நான் கிரீசி மாய்ஸ்சரைசரை நீங்க யூஸ் பண்ணலாம். நம்பர் 2, கிளென்ஸ் ட்வைஸ் அ டே. சரி, மழைக்காலம், நல்ல கிளைமேட், 2 நாளைக்கு ஒரு வாட்டி மூஞ்சி கழுவுனா போதும்னு நினைக்காதீங்க. மார்னிங் அண்ட் நைட் ஃபேஸ் வாஷ் பண்ணி டர்ட் அண்ட் எக்ஸஸ் ஆயிலை ரிமூவ் பண்ணுங்க. நம்பர் 3, யூஸ் சன்ஸ்கிரீன். வானம் மேகமூட்டமா இருந்தாலும் யூவி ரேஸ் கண்டிப்பா அதுல இருக்கும். ஸோ ஆல்வேஸ் அப்ளை சன்ஸ்கிரீன் பிஃபோர் கோயிங் அவுட். இப்போ டோன்ட்ஸ் நம்பர் 1, அண்ட் நம்ம பண்ணக்கூடாத ஒரு முக்கியமான டோன்ட்ஸ் என்னன்னா, ஃபேஸை டச் பண்றதை எந்த சீசன்லயும் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா பாக்டீரியா அதனால ஸ்ப்ரெட் ஆகி பிரேக் அவுட்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ விசிட் Klara Skin and Hair Clinic for your personalized advice. Book your appointment today at Alvapet or Velicheri.